ஒரு பெண் வந்து நீ வேணும்னு நினைக்கிற வரைக்கும் மட்டும்தான் உனக்காக எதையுமே தியாகம் செய்வான். நீ வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா உன்னையே தியாகம் பண்ணிட்டு போயிடுவான். இதுதான் அடிப்படை. இது ஜென்சி கிடையாது, நம்ம ஜெனரேஷன் கிடையாது, எனக்கு முன்னாடி ஜெனரேஷன் கிடையாது. So it happens with the girl's mind, the woman's mind. The touch that you have in that mind should be giving confidence to that girl. அவங்களுக்கு வந்து இவன் தான் வேணும், இவன் தான் வேணும் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணுவாங்கன்னா, நீங்க எந்த முறையில் அவங்கள பாத்துக்கிறீங்களோ அப்பதான் முடிவு பண்ணுவோம். நான் வந்து உங்களை டெய்லி கால் கழுவி விடுங்க, பொண்டாட்டிக்கு காஃபி போட்டு கொடுங்க, பாத்திரம் கழுவி கொடுங்க, அதெல்லாம் சொல்லல. ஏண்டி சாப்பிட்டியா அப்படின்னு கேளுங்களேன். வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நீ பேர் சொல்ல வேணாம், கண்ணே மணியன்னு கொஞ்சம் வேண்டாம், நீ ஒண்ணு வேணாம். ஏண்டி சாப்பிட்டியா அப்படின்னு அதட்டி கூட கேளுங்களேன். நீங்க சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் கொடுக்கும்.